ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனுப்பா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கீரையை வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. கீரை தட்டை இதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு மிக்சிங் பவுலில் நான் 1 கப் அரிசி மாவு, 1 கப் கீரை, அதுக்கப்புறமா 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் இதெல்லாத்தையும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா 1/4 கப் பொட்டுக்கடலை, 1/4 டீஸ்பூன் காயப்பொடி, தேவையான அளவு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இது எல்லாத்தையும் சேர்த்து இதை நம்ம ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இதில் நம்ம முருங்கைக்கீரையை தவிர நம்ம இதில் எந்த வகை கீரை வேணாலும் இதில் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பொட்டுக்கடலைக்கு பதிலாக கடலைப்பருப்பையும் நம்ம இதில் ஊற வச்சு சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம இதை ரெடி பண்ணி வைக்கணும். இப்போ நம்மளோட தட்டையோட மாவு ரெடி ஆகியாச்சு. இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பேக்கில் எண்ணெய் தடவிட்டு நம்மளோட தட்டையோட மாவை குட்டி குட்டியாக பால் மாதிரி பண்ணி இதில் நம்ம ப்ரெஸ் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி சம அளவு உள்ள வட்டமாக இருக்கக்கூடிய ஒரு பாத்திரத்தை வச்சு நம்ம மாவை நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம பிளாஸ்டிக் கவரில் எண்ணெய் தடவி இருக்கிறதுனால தட்டை ஈஸியாக கலண்டு வந்துடும். பாருங்கள், நம்மளோட தட்டையெல்லாம் பொரிக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. எண்ணெய் சூடானதும் அதை மிதமான தீயில வச்சுட்டு நம்ம தட்டை எல்லாத்தையும் பொரித்து எடுக்கணுங்க. நம்ம தட்டை செய்யும்போது எல்லாமே ஒரே அளவில் இருக்கும்படி நம்ம செய்யணுங்க. தடிமனாக இருந்துச்சுன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இந்த மாதிரி நல்லா வெந்தது இதை மாற்றி போட்டுக்கலாம். அதனால எல்லா சைடும் நல்லா ஈவனாக இருக்கும்படி இதை நம்ம நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ 2 பக்கமும் நல்லா பொரிஞ்சு வந்தாச்சுங்க. இதை நம்ம வெளியே எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், நம்மளோட சூப்பரான கீரை தட்டை ரெடி ஆகியாச்சு. இப்போ நான் இதை உங்களுக்கு உடச்சி காட்டுறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா முறுமுறுன்னு ரெடி ஆகிருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.